என்ன தலை ஆடுற? என்னமோ நீ கடைசி வரைக்கும் இருந்தா மேட்சை முடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. 6 பாலுக்கு 20 அசால்ட்டுன்னு சொல்லுவாங்களே. ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோக்க வச்சா பேசாம நீ ரிட்டையர்ட் ஆயிடு தல. ஏன்டா உனக்கு ஃபேனா இருக்கும்னு ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிற நீ. என்னப்பா என்னாச்சு? மேட்ச் தோத்ததுக்கு நான் தான் காரணம். ரொம்ப கேவலமா இருக்கு. ஆமாம் தோத்துட்டோம். நீ நல்லா விளாட்ல, அதுக்கான ஒன்று விட்டு கொடுத்துட முடியுமா? அடுத்த 3 மேட்ச்சு தோனினா யாரு, நீ அடித்தா என்ன ஆகும் இந்த பொடுசுகளுக்கெலாம் தெரியணும். 6 பால் 20 ரன் இருந்தாலும் 1 பால் மிச்சம் வச்சு நீ ஜெயிச்சு கொடுப்ப தெரியுமா? அந்த தோனியை பார்க்கணும். இல்லை அடுத்த 3 மேட்ச் நல்லா வரலன்னா அடுத்த சீசன் சிஎஸ்கேக்கு நீ கேப்டனாக இருந்து டீமை ஜெயிக்க வைக்கணும். எவன் சிஎஸ்கே பற்றி பேசினானோ, தோனியை பற்றி பேசினானோ அவெல்லாம் ஓடி போய் மூளை முடுக்கில் தான் ஒழியணும். இதுதான் என்னோட கடைசி ஆசை தல. நான் வரேன்.